This is one of the amazing microwave sensor. இந்த சென்சரோட பியூட்டி என்ன அப்படின்னா, நான் இந்த சென்சரை ஒரு உடன் டோருக்கு பின்னாடி நான் வச்சுட்டேன்னு வச்சுக்கிறோம். ஓகே, if somebody comes and stand in front of the door, this sensor will be able to identify. It will emit microwave. ஓகேவா, மைக்ரோவேவ்ஸ் இது எமிட் பண்ணும். So it is not harmful. There is a principle called Doppler effect. இந்த Doppler effect அப்படின்றது என்னன்னா, பேசிக்கா ஒரு ஆப்ஜெக்ட் வந்து மூவ்மெண்ட்ல இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஜெக்ட் மூவ்மெண்ட்ல இருக்கும்போது அது என்ன சொல்றது, அதை எமிட் பண்ற அந்த வேவ்ஸ் வந்து இட் வில் பி மூவிங் க்ளோசர், அதாவது ஷார்ட்டா இருக்கும். அது விலகி போகும்போது அந்த வேவ்ஸ் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் அதுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி ஒரு ஆப்ஜெக்ட் உங்களை அப்ரோச் பண்ணுதா அல்லது உங்களை விட்டு விலகி போகுதான்னு கண்டுபிடிக்க முடியும். திஸ் இஸ் Doppler effect. ஓகேவா?